Hello everyone, how are you all? Hope you all are fine. Today we are going to see one important as well as interesting topic, that is mutual induction. As usual, before going to start this topic, let me recall the previous one. In previous class, we studied about self-induction. So what is meant by self-induction? When current flow through a coil, magnetic field produced around it because of the current. When the current change, we give current which is variable current. So when the current change, that changing current produce magnetic flux, change in magnetic flux. So whenever there is a change in magnetic flux, an EMF induced in the coil. Okay, so in a single coil, current flow, magnetic field produce. That magnetic field create magnetic flux because magnetic field lines links with the area of the coil, and that magnetic flux change because of that change in magnetic flux, we get current in that coil. Okay, and what is the formula for inductance? L equal to N phi by I, and unit is Henry, right? Then we studied certain example based on self-inductance. Okay, based on Lenz's law, how the current induced EMF opposes. Okay. And then we studied self-inductance of long solenoid. So what is the formula? L equal to mu naught n square pi r square L. Here pi r square is area. Okay. So we can write mu naught n square area into L, A into L. And what is area into length? Area into length is nothing but volume. So we can again rewrite the equation as L equal to mu naught n square V. Okay. So here, mutual induction. So as a word suggests that mutual induction means the induction process occurs between two coils. So again, we get two coils. Draw it neatly. Here we have one coil. Okay, so this coil have some turns. Positive terminal, negative terminal, and current starts to flow from here. Okay. In adjacent with this, we have another coil. Okay, so in the coil pakkathula, we have another coil with galvanometer. What is the function of galvanometer? To detect a small current. Okay, so when current flow this coil, galvanometer detects that current. That is the purpose of galvanometer, right? So here we have another coil of some turns. Okay. So just imagine, so current in the coil of flow of Mudinahu. This current is variable current. Okay, not a constant current. So variable current flows through this coil. Then what will happen? So current flow achinsunna. Magnetic field produce ஆகும். Okay, according to Oersted experiment. So எப்போ ஒரு ஒயர்ல கரண்ட் ஃப்ளோ ஆகுதோ அது சுற்றி என்ன ஆகும் மேக்னட்டிக் ஃபீல்டு கிரியேட் ஆகும். ஸோ ஒரு திங் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, த கண்டக்டர் இஸ் ஸ்ட்ரைட், தென் மேக்னட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் இன் ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன். ஓகே, ஸோ ஒரு ஸ்ட்ரைட் கண்டக்டர் இருந்ததுன்னு சொன்னால் மேக்னட்டிக் ஃபீல்டு இப்படி ப்ரொடியூஸ் ஆகும். கண்டக்டரே இது மாதிரி சர்க்குலர் இருந்ததுன்னு சொன்னால் மேக்னட்டிக் ஃபீல்டு ஸ்ட்ரைட்டாக ப்ரொடியூஸ் ஆகும், அப்படியே ரிவர்ஸ். Okay, by using right hand thumb rule, okay, we got the direction of magnetic field lines. So this mari coil la magnetic field lines straight up produce up. Okay, it will straight up produce up. So it will produce like that. Okay, va? So adukapra adoda end la pathinga na idu or circle form aagum. Clear? So straight connector la circle produce aagum in anti clockwise direction.
So this variable current flow. Okay, current start from 0 to certain value, some ampere. Okay, so current value increase. The value of current is increasing. So that increasing current produce increasing magnetic field, right? Increasing current produce increasing magnetic field, because we know magnetic field is directly proportional to current. Okay, so current flow ஆகறதால current increase ஆகறதால magnetic field increase ஆகுது. So increase means a change. So that magnetic field contact or link with area of the coil, what we will get? We will get magnetic flux. So because of increasing magnetic field, we get increasing magnetic flux, okay, in this coil. Because of increasing magnetic flux, according to Faraday's first law, whenever there is a change in magnetic flux, an induced EMF produced in that coil. So in this coil, we have induced EMF like this. Okay, actually in this coil we have induced EMF because of magnetic field lines. So that magnetic field lines produced like this. Okay, magnetic field lines produced like this. So because of this magnetic field lines, I mean the magnetic field lines is changing. So whenever there is a change in magnetic field lines, or whenever there is a change in magnetic flux links with the coil, an EMF induced in this coil. So because of that induced EMF, we got induced current. Because of that current, galvanometer shows deflection. Purida? So current flow ahumbodhu magnetic field produce ahudhu. And the magnetic field lines also links with second coil. So magnetic field lines in first coil also links with second coil. So whenever magnetic field lines links with second coil, then we have magnetic flux. That magnetic flux is not constant because we give variable current. So magnetic flux also variable. Here we give increasing current. So magnetic flux also increase. So whenever there is a change in magnetic flux, we got induced EMF. Because of that induced EMF, galvanometer shows deflection. Clear? So we can write theory like this. I in primary coil, we name this coil as primary coil, and this is secondary. Okay, so current in primary coil generates magnetic field lines. These magnetic field lines are also passes through secondary coil. Okay, so if I changes in primary coil, magnetic field lines also changes, which are passing through the secondary coil. Because of that change in magnetic field, we have magnetic flux also changes. So whenever there is a change in magnetic flux, we got induced EMF in secondary coil, okay, in coil 2. So from this theory, from this experiment, we can say the magnetic flux produced in the coil 2 is because of our input variable current, right? So in the current illness on the magnetic flux change ahadu, magnetic flux produce ahadu. So in the magnetic flux produce ahadu, in the basic reasons on the first coil la nama kudukura variable current, right? So we can say our phi 2, which means magnetic flux produced in coil 2, is directly proportional to current in coil 1. Okay, so phi 2 is directly proportional to I1. To remove this proportionality, we add one constant, that is known as mutual inductance or coefficient of mutual inductance. Clear? We can also able to find the value of mutual inductance from this formula. We can write mutual inductance equal to, or coefficient of mutual inductance equal to phi 2 divided by I1. So this is the formula for coefficient of mutual inductance, phi 2 divided by I1. What is the unit? We can write the unit. Unit for magnetic flux is Weber. So Weber, current is ampere, Weber per ampere.
or we can also write Henry. Okay, so we can define mutual inductance as mutual inductance M21. Why we put 21? Mutual inductance happening in coil 2 due to coil 1. Okay, coil 2 la mutual inductance nadakkudu because of coil 1. So we can put M21 is also defined as the opposing EMF induced in coil 2 when the current is changed with respect to time in coil 1. So opposing EMF produced in coil 2 because of current produced in coil 1. Clear? So we can write the formula. We know the formula of EMF. So EMF of coil 2 is equal to, what is the formula for EMF? Rate of change of flux, right? So minus d phi 2 divided by dt. So EMF produced in coil 2 because of flux change in coil 2. Okay, according to Faraday's first law. So what is phi 2 here? Phi 2 is nothing but MI1. Magnetic flux coil 2 is because of current flowing in coil 1. So we can write phi 2 as minus d MI1 divided by dt. Okay, so further we can write, take M outside, M is constant. Okay, M value is constant. M never depends on phi or I1 because it is constant. So take M outside and here we have di by dt. Okay, now see the definition. Mutual inductance M21 is all defined as opposing EMF induced in coil 2 when the current change with respect to time. So current always change with respect to time, current in coil 1. Clear? So from this equation, take the value of M, value of mutual inductance, coefficient of mutual inductance, M equal to EMF of cell 2, I mean EMF of coil 2 divided by rate of change of flux in coil 1. Okay, I only consider magnitude. Okay, from this equation, M equal to E2 divided by DI1 divided by DT. So we can define M also as we defined in previous class self induction, define 1 Henry. So how we define M here? Define 1 M. M is said to be 1 Henry if current in coil 1 is 1 ampere produce unit flux in coil 2. Unit means here 1. So if I take 1 here, 1 ampere current per second, 1 ampere per second, then my M value will become M equal to E2. So my mutual inductance, coefficient of mutual inductance, okay, will be equal to EMF produced in coil 2. Clear? So this is the definition of 1 M or 1 Henry in mutual inductance. Next topic is coefficient of mutual inductance of pair of two solenoid of equal length placed one inside another. So inga namakitta two solenoid irukku. Okay, so this is solenoid. Oru solenoid oda size radius adhigama irukku, innoru solenoid oda radius kammiya irukku. Okay, so these two are placed inside one another. So onnukulla onnu irukku. இதோட மியூச்சுவல் இண்டக்டன்ஸ் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் மியூச்சுவல் இண்டக்டன்ஸோட வேல்யூ ஃபைன் பண்ண போகிறோம். ஓகே, வெரி இன்ட்ரெஸ்டிங் ஈக்குவேஷன். ஸோ வி டேக் லென்த் ஆஃப் பிக் சொலினாய்டு அஸ் L1 அண்ட் இட்ஸ் ரேடியஸ் R1, டோட்டல் நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ் பெர் யூனிட் லென்த் ஸ்மால் N1. ஓகே, சிமிலர்லி லென்த் ஆஃப் ஸ்மால் சொலினாய்டு டேக்கன் அஸ் L2, R2 அண்ட் நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ் பெர் யூனிட் லென்த் small n2. Clear? So if you take current in solenoid 1, okay, current in solenoid 1 as I1, assume current in solenoid 1 is I1.
So I1 என்றது இந்த சொலினாய்டில் ஃப்ளோ ஆகிற கரண்ட். ஓகே, பிக் சொலினாய்டில் ஃப்ளோ ஆகிற கரண்ட். ஸோ இதில் கரண்ட் ஃப்ளோனா என்ன ஆகும், மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகுமா? ஓகே, மேக்னெட்டிக் ஃபீல்டு வில் ப்ரொடியூஸ் அஸ் எ ஸ்ட்ரைட் லைன்ஸ். ஓகே, யூனிஃபார்ம் மேக்னெட்டிக் ஃபீல்ட் லைன்ஸ் வில் ப்ரொடியூஸ். ஸோ வி கேன் ரைட் மேக்னெட்டிக் ஃபீல்டு இன்சைட் த சொலினாய்டு. வாட் இஸ் த ஃபார்முலா ஃபார் மேக்னெட்டிக் ஃபீல்டு இன்சைட் த சொலினாய்டு? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஈக்குவேஷன். வாட் இஸ் த ஃபார்முலா? பி ஈக்குவல் டு மியூ நாட் என் ஒன் ஐ ஒன். ஓகே, பி ஈக்குவல் டு மியூ நாட் என் ஐ. ஆல்வேஸ் ரிமெம்பர் திஸ் ஃபார்முலா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா. மேக்னெட் சொலினாய்டோட மேக்னெட்டிக் ஃபீல்டு ஈக்குவேஷன் மியூ நாட் என் ஐ. ஓகே, இங்கே சொலினாய்டு ஒன்றுன்றதால என் ஒன் ஐ ஒன்னு எடுத்துருக்கோம். ஸோ இப்போ மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகிற மேக்னெட்டிக் ஃபீல்டு உள்ளே இருக்கிற அந்த சொலினாய்டு மேலே படுமா? ஓகே, இட் ப்ராசஸ் த்ரோ சொலினாய்டு விச் இஸ் ப்ரெசன்ட் இன்சைட். ஓகே, ஸோ இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ்டு போய் இந்த சொலினாய்டு ஒன் ஆல்சோ பாசஸ் த்ரோ சொலினாய்டு டூ விச் இஸ் பிளேஸ்டு இன்சைட் த சொலினாய்டு ஒன். ஸோ இந்த பிக் சொலினாய்டில் ப்ரொடியூஸ் ஆகிற மேக்னெட்டிக் ஃபீல்டு லைன்ஸ் ஆல்சோ பாசஸ் இன் டு தி ஸ்மால் சொலினாய்டு. கரெக்ட். ஸோ வாட் இஸ் த மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஆஃப் சொலினாய்டு டூ? ஸோ வி கேன் ரைட் மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஆஃப் சொலினாய்டு டூ ஈக்குவல் டு மியூ நாட் என் ஒன் ஐ ஒன். கரெக்டா? ஸோ பெரிய சொலினாய்டில் மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகுது, சின்ன சொலினாய்டு அதுக்கு உள்ளே இருக்குது. ஸோ இட் ஆல்சோ எக்ஸ்பீரியன்ஸ் த சேம் மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஆஃப் சொலினாய்டு ஒன். ஸோ சொலினாய்டு ஒன்னோட மேக்னெட்டிக் ஃபீல்டு ஏதோ அதான் என்ன பண்ணும், சொலினாய்டு டூவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். ஓகே, ஸோ பி ஒன் ஈக்குவல் டு மியூ நாட் என் ஒன் ஐ ஒன், பி டூ ஆல்சோ மியூ நாட் என் ஒன் ஐ ஒன். கிளியர்? ஸோ ஃபைவ் த்ரூ ஈச் காயில், ஹியர் வி ஒன்லி கன்சிடர் அபவுட் சொலினாய்டு டூ. ஸோ ஃபைவ் த்ரூ ஈச் காயில், ஃபைவ் மீன்ஸ் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ். மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் த்ரூ ஈச் காயில் ஆஃப் செகண்ட் சொலினாய்டு. ஸோ செகண்ட் சொலினாய்டில் என்ன மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் இருக்கும்? ஸோ என்ன மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் இருக்கும்? மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் த்ரூ காயில் டூ. ஓகே, இந்த சின்ன சொலினாய்டில் இருக்கிற மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் என்ன ஃபார்முலா? பி டாட் ஏ, ஆர் வி கேன் ரைட் பிஏ காஸ் தீட்டா. ஓகே, தீட்டா இஸ் த ஆங்கிள் பிட்வீன் மேக்னெட்டிக் ஃபீல்ட் லைன்ஸ் அண்ட் ஏரியா வெக்டர். ஸோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் லைன்ஸ் coming outwards, area also coming outwards, so both create an angle of 0 degree, so cos 0 value will be 1. Clear? So we can write BA. What is B here? Magnetic field of solenoid 2, mu naught N1 I1. What is A? Area of coil of solenoid 2. ஸோ ஏரியா சொலினாய்டோட ஏரியா என்ன? ஒரு காயிலோட ஏரியா, காயில்ன்றது ஒரு சர்க்குலர் ஷேப். ஸோ சர்க்கிளோட ஏரியா என்னது? பை ஆர் ஸ்கொயர், ரைட்? இங்கே சொலினாய்டு டூங்கிறதால, காயில் டூங்கிறதால ஆர் என்ன எடுத்துக்கிறோம்? ஆர் டூன்னு எடுத்துக்கிறோம். ஸோ பை ஆர் டூ ஸ்கொயர் ஏரியா ஆஃப் த சொலினாய்டு டூ. கிளியர்? ஸோ இது இருக்கே ஒரு காயிலோட மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ். ஸோ ஃபைவ் த்ரூ ஈச் காயில், இது ஒரு காயிலோட magnetic flux. But the small solenoid have a number of magnetic number of coil. So ella coil oda ella turns oda magnetic flux oda value enava irukum? So we can take phi total. Okay, phi to total equal to, so magnetic flux through all the coils, adanal total flux nu podruvom. Phi total equal to டோட்டல் நம்பர் ஆஃப் காயில்ஸ், இதில் எத்தனை காயில்ஸ் இருக்கோ அந்த வேல்யூ, டோட்டல் நம்பர் ஆஃப் காயில்ஸ், ஓகே, இன்டு ஒரு காயிலோட வேல்யூ. ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் காயில்ஸ் இன்ட்டு ஒரு காயிலோட வேல்யூ போட்டோம்னா எனக்கு என்ன கிடச்சிரும்? டோட்டல் ஃப்ளக்ஸ் கிடச்சிரும். ஸோ ஒரு காயிலோட ஃப்ளக்ஸ் எவ்வளோ? மியூ நாட் என் ஒன் ஐ ஒன் பை ஆர் ஸ்கொயர். கரெக்டா? ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் காயில்ஸ் அதில் எவ்வளோ இருக்கும்?
So we know N2 is total number of turns per unit length. Correct? நம்ம யூனிட் லென்த் என்னன்னு எடுத்துக்கிறோம், இந்த டோட்டல் லென்த் எல், ஸ்மால் எல், டோட்டல் லென்த்தை ஸ்மால் எல்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? அதனால் நீங்கள் முன்னாடியே போட்டோம் ஈக்குவல் லென்த், ஈக்குவல் லென்த் L1 ஈக்குவல் டு L2, அதுக்கு ஜென்ரலாக என்ன எடுத்துக்கிறோம், எல்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ N2ன்றது என்னது, நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ், டோட்டல் நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ் பெர் யூனிட் லென்த். நமக்கு என்ன வேணும், இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ் தான் வேணும், டோட்டல் நம்பர் ஆஃப் காயில் வேணும். ஸோ அதனால் என்ன எடுத்துக்கலாம், N2 ஈக்குவல் டு ஸ்மால் N2 இன்டு எல். கரெக்டா? ஸ்மால் N2 மீன்ஸ் டோட்டல் நம்பர் ஆஃப் காயில் ஆர் டோட்டல் நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ் பெர் யூனிட் லென்த். அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் டேர்ன்ஸு N2 இன்டு எல். ஸோ N2 இன்டு எல் இன்ஸ்டெட் ஆஃப் டோட்டல் நம்பர் ஆஃப் காயில்ஸ் வி கேன் சப்ஸ்டியூட் திஸ் வேல்யூ, டோட்டல் நம்பர் ஆஃப் காயில்ஸ் ஈக்குவல் டு N2 இன்டு எல். ஸோ வி கேன் டேக் N2 இன்டு எல் மியூ நாட் N1 I1 பை ஆர் ஸ்கொயர். கிளியர்? ஸோ திஸ் இஸ் டோட்டல் மேக்னட்டிக் ஃப்ளக்ஸ். வி நோ அனதர் ஃபார்முலா ஃபார் மேக்னட்டிக் ஃப்ளக்ஸ் ரிலேஷன் வித் மியூச்சுவல் இண்டக்டன்ஸ். இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். என்ன ஃபார்முலா? ஃபை டு டோட்டல் மேக்னட்டிக் ஃப்ளக்ஸ் ஈக்குவல் டு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு I1. கரெக்டா? மேக்னட்டிக் ஃப்ளக்ஸ் ப்ரொடியூஸ்ட் இன் காயில் டு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு I1. இன் ஆர்டர் டு ரிமூவ் த ப்ரொபோர்ஷனாலிட்டி வி ஆட் ஒன் கான்ஸ்டன்ட் எம். ஓகே, ஸோ இது அந்த ஃபார்முலா. அப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஈக்குவலாக இருக்குது. ஸோ ரைட் ஹேண்ட் சைடு மஸ்ட் பி ஈக்குவல். ஸோ வி கெட் அபவுட் டு ஈக்குவேஷன், வி கெட் MI1 ஈக்குவல் டு N2L மியூ நாட் N1 I1 பை ஆர் ஸ்கொயர், பை ஆர் டூ ஸ்கொயர் ஐ திங்க், யா பை ஆர் டூ ஸ்கொயர். ஓகேவா? ஸோ I1 I1 கெட் கேன்சல், தென் அவர் எம் வேல்யூ பிகம் மியூ நாட் N1 N2 பை ஆர் டூ ஸ்கொயர் இன்டூ எல். ஸோ திஸ் இஸ் த வேல்யூ ஆஃப் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் மியூச்சுவல் இண்டக்டன்ஸ். கிளியர்? ஸோ இது வரைக்கும் மெட்ரிக் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுனா போதும். நெக்ஸ்ட் டாபிக் ஒன்லி ஃபார் சிபிஎஸ்சி. ஓகே, மெட்ரிக் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவ்வளோ தான். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் மியூச்சுவல் இண்டக்டன்ஸ் ஃபார் ஏ பேர் ஆஃப் கான்சென்ட்ரிக் காயில்ஸ். ஸோ நம்மக்கிட்ட ரெண்டு காயில் இருக்குது, கான்சென்ட்ரிக் காயில்ஸ், டூ காயில்ஸ் விச் ஹாவ் சேம் சென்டர். ஓகேவா? ஸோ காயில் ஒன், ஐ மீன் காயில் டூ, காயில் ஒன், காயில் ஒன் ஹாவ் ரேடியஸ் R1, காயில் டூ ஹாவ் ரேடியஸ் R2. ஓகே, ஸோ இதோட கோஎஃபிஷியன்ட் ஆஃப் மியூச்சுவல் இண்டக்டன்ஸ் எம் வேல்யூ ஃபைன் பண்ண போகிறோம். கிளியர்? ஸோ லெட் அஸ் அஷ்யூம் கரண்ட் இன் காயில் ஒன் அஸ் I1. ஸோ அஷ்யூம் கரண்ட் இன் காயில் ஒன் இஸ் I1. ஸோ இந்த I1 கரண்ட் ஃப்ளோ ஆனால் என்ன ஆகும்? வென்எவர் கரண்ட் ஃப்ளோ த்ரூ ஓப்பன் ஒயர், இட் ப்ரொடியூஸ் மேக்னட்டிக் ஃபீல்ட் அரவுண்ட் இட். ஓகே, ஸோ மேக்னட்டிக் ஃபீல்டு என்னாகும், ப்ரொடியூஸ் ஆகும். பை யூசிங் ரைட் ஹேண்ட் தம் ரூல், வி ஹாவ் மேக்னட்டிக் ஃபீல்ட் லைன்ஸ் கம்மிங் அவுட் சைடு. ஸோ எனக்கு டாட் மேக்னட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த மேக்னட்டிக் ஃபீல்டு எதில் போடும்? உள்ளே இருக்கிற ஸ்மால் காயிலில் போடும். ஓகே, ஸோ தட் மேக்னட்டிக் ஃபீல்டு லைன்ஸ் பாசஸ் த்ரூ த காயில் விச் இஸ் placed inside the big solenoid, big coil. Okay, so assume current in coil 1 is I1. Because of that I1 we have magnetic field. Okay, so due to this magnetic field generated in coil 2, correct? Because coil 2 inside the coil 1. So coil 2 experience magnetic field because of current flowing through the coil 1. So what is the formula for magnetic flux at center of the circular coil? Because இது எங்கே இருக்குது? சென்டரில் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இதோட மேக்னட்டிக் ஃபீல்டு என்ன வரும்? மேக்னட்டிக் ஃபீல்ட் அட் சென்டர் ஆல்ரெடி சால்வ் பண்ணியிருக்கோம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஈக்குவேஷன் இன் சாப்டர் 4, மேக்னட்டிக் ஃபீல்ட் அட் சென்டர். என்ன ஃபார்முலா? மியூ நாட் பை 2
ஐ பை ஏன்னு படிச்சிருப்போம். ஓகே, மியூ நாட் பை டூ ஐ பை ஏ. பட் இங்கே ஏக்கு பதிலாக என்ன இருக்குது, ஆர் இருக்குது. ஏன்றது ரேடியஸ்ன்னு பார்த்தோம், இங்கே ஆருங்கிறது ரேடியஸ். ஸோ வி கேன் டேக் ஐ ஒன் பை ஆர் ஒன். மேக்னட்டிக் ஃபீல்டு ஆஃப் காயில் ஒன் அட் சென்டர். ஸோ சென்டரில் என்ன இருக்குது ஆல்ரெடி, சென்டரில் ஆல்ரெடி ஸ்மால் காயில் இருக்குது. அப்போ தி ஸ்மால் காயில் ஆல்சோ ஃபேஸ் த சேம் மேக்னட்டிக் ஃபீல்ட், கரெக்ட், பிகாஸ் ஸ்மால் காயில் விச் இஸ் ஆல்சோ பிளேஸ்ட் இன்சைட் த பிக் காயில். ஸோ காயில் ஒன்னோட மேக்னட்டிக் ஃபீல்ட் ஆல்சோ பாசஸ் த்ரோ காயில் டூ. யூ கேன் ஆல்சோ சே சார் டிஸ்டன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது, அப்போ மேக்னட்டிக் ஃபீல்டு சேஞ்ச் ஆகாதா? மேக்னட்டிக் ஃபீல்டு இஸ் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷன் டு டிஸ்டன்ஸ். ஸோ காயில் ஒன்றுன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்தில் நிறைய மேக்னட்டிக் ஃபீல்டு லைன்ஸ் இருக்கும். டிஸ்டன்ஸ் போக போக இந்த இடத்துல மேக்னட்டிக் ஃபீல்டு லைன்ஸ் கம்மியாக தானே இருக்கும்னு சொல்லி கேட்கலாம். பட் ஹியர் வி டேக் த கண்டிஷன் ஆர் ஒன் இஸ் வெரி வெரி கிரேட்டர் தேன் ஆர் டூ. ஸோ ஆர் ஒன்றுன்றது இவ்வளோ பெரிய சர்க்கிள், ஓகே, ஆர் டூன்றது நடுவில் இருக்கிற சின்ன சர்க்கிள், விச் இஸ் ஆல்சோ சீம்ஸ் லைக் சென்டர் பாயிண்ட் ஆஃப் த ஆர் ஒன், சென்டர் பாயிண்ட் ஆஃப் த காயில் ஒன். ஓகே, ஸோ ஆக்சுவலாக இந்த காயில் ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது காயில் டூ எப்படி சொன்னால் ஒரு பாயிண்ட் தான், அவ்வளோ சின்னது, இது அவ்வளோ பெருசு. அப்போ சென்டரில் என்ன இருக்கும், சேம் மேக்னட்டிக் ஃபீல்டு வேல்யூ தான் கிடைக்கும், கரெக்டாக. ஸோ திஸ் காயில் ஒன் ஃபேஸ் த சேம் மேக்னட்டிக் ஃபீல்டு, எக்ஸ்பீரியன்ஸ் த சேம் மேக்னட்டிக் ஃபீல்டு. ஸோ வீ கேன் யூஸ் த சேம் ஈக்குவேஷன் மியூ நாட் பை டூ ஐ ஒன் பை ஆர் ஒன், வி டேக் த டிஸ்டன்ஸ் அஸ் நெக்லிஜிபிள், கரெக்டா. ஸோ மியூ நாட் பை டூ ஐ ஒன் பை ஆர் ஒன். ஸோ வாட் இஸ் த ஃப்ளக்ஸ், வி கேன் டேக் திஸ் பி அட் சென்டர் இஸ் ஆல்சோ ஈக்குவல் டு மேக்னட்டிக் ஃபீல்டு பை காயில் டூ. ஸோ மேக்னட்டிக் ஃபீல்டு பை காயில் ஒன் இஸ் ஆல்சோ ஈக்குவல் டு மேக்னட்டிக் ஃபீல்டு பை காயில் டூ. ஸோ வாட் இஸ் ஃப்ளக்ஸ் த்ரோ காயில் டூ, ஃப்ளக்ஸ் த்ரோ காயில் டூ, மேக்னட்டிக் ஃப்ளக்ஸ் த்ரோ காயில் டூ, என்ன ஃபார்முலா, பி டாட் ஏ. ஓகே, ஸோ ஏரியா கம்மிங் அவுட்வர்ட்ஸ், பி ஆல்சோ கம்மிங் அவுட்வர்ட்ஸ், ஸோ வி ஹாவ் ஜீரோ டிகிரி, ஸோ பிஏ காஸ் ஜீரோ, கரெக்டா. ஸோ வாட் இஸ் த ஃபார்முலா ஃபார் பி, பி இஸ் மியூ நாட் பை டூ ஐ ஒன் பை ஆர் ஒன். தென் ஏரியா, ஏரியா ஆஃப் காயில் டூ, ஹியர் வி டேக் காயில் டூ. ஸோ ஏரியா ஆஃப் சர்க்கிள் டூ வி டேக் பை ஆர் டூ ஸ்கொயர். ஓகே, பை ஆர் டூ ஸ்கொயர். Then solve this, we have total magnetic flux as phi 2 total. ஸோ முன்னாடி இருக்கிற நமக்கு நிறைய நம்பர் ஆஃப் டேர்ன்ஸ் இருந்துச்சு, நிறைய நம்பர் ஆஃப் சர்க்கிள் இருந்துச்சு சொல்லி நான் இல்லை, பட் இங்கே ஒரே ஒரு சர்க்கிள் தான். ஸோ இதுதான் நம்மளோட டோட்டல் மேக்னட்டிக் ஃப்ளக்ஸ் இன் காயில் டூ, ஈக்குவல் டு மியூ நாட் பை டூ ஐ ஒன் பை ஆர் ஒன் பை ஆர் டூ ஸ்கொயர். ஓகே, ஸோ வீ நோ அனதர் ஃபார்முலா ஃபார் ஃப்ளக்ஸ், என்ன ஃபார்முலா, டோட்டல் ஃப்ளக்ஸ் ஈக்குவல் டு எம் ஐ ஒன், ஜென்ரல் ஃபார்முலா, லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஆஃப் த இக்குவேஷன் சேம், ஸோ ரைட் ஹேண்ட் சைடு மஸ்ட் பி சேம். வி கேன் ரைட் திஸ் இக்குவேஷன் எம் ஐ ஒன் ஈக்குவல் டு மியூ நாட் பை டூ ஐ ஒன் பை ஆர் ஒன் பை ஆர் டூ ஸ்கொயர், கரெக்டா. ஸோ ஐ ஒன் ஐ ஒன் கெட் கேன்சல், தென் வி ஹாவ் எம் ஈக்குவல் டு மியூ நாட் பை ஆர் டூ ஸ்கொயர் டிவைடட் பை டூ ஆர் ஒன். ஸோ திஸ் இஸ் அவர் ஃபைனல் ஈக்குவேஷன் ஃபார் எம். கிளியர், திஸ் இஸ் ஆல் அபவுட் டுடேஸ் கிளாஸ். ஐ ஹோப் யூ வில் என்ஜாய் டுடேஸ் கிளாஸ். அஸ் ஐ செட் ஆல்ரெடி, வி ஹாவ் எக்ஸாம் ஆன் செப்டம்பர் ஃபஸ்ட் வீக். ஸோ பி ப்ரிப்பேர்ட் ஃபார் யுவர் எக்ஸாம், எக்ஸாம் வில் பி வெரி மச் ஈஸி ஐ ஹோப். ஓகே, ஐ ப்ரிப்பேர் ஈஸி க்வெஷ்சன்ஸ் ஒன்லி. அண்ட் ஒன் மோர் திங், யூ ஹாவ் டு ஸ்டடி மோர் டெரிவேஷன்ஸ். வென் எவர் தேர் இஸ் அ டெரிவேஷன், யூ ஷுட் ரைட் தியரி, நெவர் ஃபர்கெட் தட், யூ ஷுட் ரைட் தியரி ஃபார் ஆல் த டெரிவேஷன்ஸ். ஓகே, ஸோ ஸ்டடி டெரிவேஷன்ஸ், டெஃபினேஷன்ஸ் அண்ட் நியூமெரிக்கல் ப்ராப்ளம்ஸ். Give importance to NCERT problems. Okay, NCERT MCQ. We have 20 MCQ, I mean 10 MCQ. Okay, 10 one mark question which you have to answer and 10 5 one mark question,
5 fill in the blanks. Clear? So study well. All the best. Thank you.